guys, welcome back to my channel. இந்த சேனல்ல இப்போ நீங்க பார்க்க போற வீடியோ என்னன்னா என்னோட டே அண்ட் லைஃப் ரொட்டீன் தான் நீங்க பார்க்க போறீங்க. அதாவது இந்த ஒரு நாள் அதாவது ஆஃப்டர்நூன்ல இருந்து நைட் வரைக்கும் என்னோட ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. என் சேனல் வந்து புதுசா பார்க்கறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு என் கிச்சன் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிடுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் எதுவுமே செய்யலை, எழுந்ததே கண்டிப்பாக லேட் தான். ஸோ நான் ஸ்ட்ரைட்டாக வந்து லன்ச் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கிச்சனில் நான் இப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ளோ வந்து நான் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் நம்ம ஃபில் பண்ணும்போதும் ஜஸ்ட் அது பம்ப் பண்ணி நம்ம வேணுன்றப்ப அதை எடுத்துக்கலாம். ஸோ பெரிய பாட்டிலாக இருக்கும்போது நம்ம சாமான் வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்போம், டக்குன்னு நம்மளுக்கு தேவைப்படும், அதை அப்படியே எடுத்து ஊற்றும் போது ரொம்ப மெஸ்ஸியாக ஆகிடுது. ஸோ நம்ம வேணுன்ற அளவுக்கு இந்த மாதிரி அழகாக பம்ப் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட் வாஷோட பாட்டில் தான் அது. ஸோ நான் முடிய நான் ரீஃபில் பண்ணி வச்சுப்பேன், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இப்போ நான் எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனையும் வந்து டக்குன்னு குயிக்காக க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நான் இப்போ வந்து என்னோடய குழந்தைங்களோட பாட்டில் வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். கிச்சனையும் நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன், சாமானையும் கழுவி கவுத்து வச்சாச்சு. ஸோ நான் எப்போவுமே வந்த உடனே ஃபுல் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் கிச்சன் ஃபுல்லாக தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய குழந்தைங்களோட பாட்டிலை வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ குழந்தைங்களோட பாட்டில் வாஷ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நான் ஸ்டீம் பண்ணுவேன் எப்போவுமே. இப்போ வந்து நிறைய பிராண்டில் வந்து ஸ்டீமர் நம்மளுக்கு கிடைக்கிது, அதாவது அவன்ட்டு அப்புறம் வந்து பிலிப்ஸோட பிராண்டில் வந்து நம்மளுக்கு தனியாக குழந்தைங்களோட பாட்டில்லாம் வந்து ஸ்டீம் பண்ணுறதுக்குன்னு கிடைக்கிது. பட் நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன். ஜஸ்ட் ஏன்னா அவங்க வளர்ந்துடுறாங்க இல்லையா, சட்டுன்னு வளர்ந்துருவாங்க. ஸோ அதனால் நான் அதெல்லாம் வாங்கிறதில்ல. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு, அதாவது ரொம்ப கொதிக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் உள்ளே போட்டுருவேன். நீங்கள் ஏன் இந்த மாதிரி வாஷ் பண்ணோன்னா அதில் வந்து கண்டிப்பாக நம்ம பாட்டில் வாஷ் பண்ணியிருந்தாலும் அந்த சோப்போட ஸ்மெல் இருக்கும், கண்டிப்பாக டர்ட்ஸ் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீமர் வாங்கலினாலும் பரவாயில்ல, வீட்டிலே இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். லன்ச் பார்த்திங்கன்னா நான் வந்து மஷ்ரூம் இருந்ததுனால மஷ்ரூம் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு ஆனியன் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வெஜிடபிள்ஸும் அதுக்கெலாம் எடுத்துக்கிட்டுருக்கேன். நீங்கள் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கவரில் வந்து ப்ரோக்கோலி இருந்தது. ப்ரோக்கோலிலாம் காலிஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பிளாஸ்டிக் கவரில் அப்படியே வைக்கக்கூடாது, நான் வச்சுட்டேன். ஏன்னா அது க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் கவரில் எந்த வெஜிடபிள்ஸும் ஸ்டோர் பண்ணாதீங்க, அதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கூட வச்சிடலாம், அதுக்கப்புறம் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம் டைம் இருக்கும்போது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடு ஏன் இந்த கூடையில் வந்து ஏன் கவர் போட்டு வச்சுருக்கேன்னா, நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா காய்கறி வேஸ்ட் ஆனது, ஆனியன்லாம் தோல்லாம் உரிப்போம் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அந்த பேஸ்கெட்டில் வந்து நீங்கள் சேர்த்து, அதாவது அந்த கவர்லேயே போட்டுக்கிட்டு வரலாம். ஸோ ரொம்ப மெஸ்ஸி ஆகாது. கடைசியாக நீங்கள் குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த கவரை வந்து கட்டி கார்பேஜில் வந்து நீங்கள் தனியாக கட்டி போட்டுடலாம். குக் பண்ணுறதுக்கு முன்னாடி என் பசங்களுக்கு வந்து 2 பேருக்கும் பால் கலக்கி கொடுத்துட்றேன். ஓகே, நான் இப்போ வந்து மஷ்ரூம் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு 3 கப் அளவுக்கு நான் அந்த சின்ன கப்பு தான். ஸோ அதில் 3 கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
ஊற வச்சுருக்கேன். சாரி. ஸோ மஷ்ரூம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பட்டன் மஷ்ரூம் சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அது வந்து கிடைக்காதனால மார்க்கெட்டில் வந்து எங்களுக்கு இதுதான் கிடச்சிது. ஸோ இந்த மஷ்ரூம் நேம் வந்து எனக்கு தெரியல. ஸோ பட் டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது நல்லா வந்து ரன்னிங் வாட்டரில் நம்ம முதலே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அது அடியில் மண்ணெலாம் இருக்கும். ஸோ அந்த மண்ணை சுடு தண்ணியில் வந்து கொதிக்கக்கூடாது. சுடு தண்ணி வந்து கொஞ்சம் கொதித்து அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த மஷ்ரூமை போட்டு வச்சிடணும். ஸோ அது வந்து அதில் ஒரு ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல் வந்து போயிடும். ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து குக் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அது வந்து லைட்டாக வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ பூண்டு பேஸ்ட் நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சி வந்து முடிஞ்சதுனால அதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், நான் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் 2 வீக்ஸ் ஆஃப்டர் 2 வீக்ஸ் வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணால் என் சேனலில் போய் செக் அவுட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப நாள் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, நான் இதில் வந்து முடிஞ்சது பிரியாணி ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். ஸோ ஆல்ரெடி நான் ப்ரான் பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் வந்து எப்படி செய்யுது என் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இதில் நான் ரெசிபி எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பச்சடி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய், 4 மிளகு சேர்த்து நம்ம பிரியாணிக்கு மசாலா வறுத்தோம் இல்லைங்களா, ஸோ வெங்காயம், இஞ்சி பூண்டு அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தண்ணி, கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு புளி தண்ணி, சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்கிட்டிங்கன்னா கத்திரிக்காய் பச்சடி வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த கத்திரிக்காய் பச்சடி வேகும் போதே நான் வந்து என் கிச்சனை வந்து ஃபுல்லாக இப்படி இருக்கிற கிச்சனை நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிக்கணும். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு 1 டைம் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, நெக்ஸ்ட்டு குக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி ஆகிடுச்சு, திருப்பி இது 1 டைம் க்ளீன் பண்ணணும், திருப்பி நைட்டு வேறு சாப்பிட்டு வேறு எதனா குக் பண்ணி நைட்டு 1 டைம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணும். வைக்கும் போதே க்ளீன் பண்ணி வச்சிட்டாலும் நம்மளுக்கு ரொம்ப வந்து ஃப்ரீயாக இருக்கும் அன்றைக்கி டேவே வந்துட்டு. ஸோ பச்சடியும் அந்த சைட் ரெடி ஆகிடுச்சு, இந்த சைட் பிரியாணியும் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா போட்டதுனால என் பையன் வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்டான், ரொம்ப ஸ்பைஸியாக இருந்ததுனால ரொம்ப சாப்பிடல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படியே எல்லோரும் ஆல்மோஸ்ட் என் பையனை கூட்டிகிட்டு நானும் சாப்பிட்டுட்டு என்னோடய மதியானம் இப்படியே போச்சு ஆஃப்டர்நூன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காரமாக சாப்பிட்டதுனால வெயில் வேறு அன்றைக்கி இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியானம் டைமில் வெயில் அடிக்குது.
நைட் டைமில் நல்லா மழை பெய்யுது. மலேசியாவில் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது கிளைமேட்லாம். ஸோ நல்ல இது 2 நாளுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தாங்க வாட்டர் மெலான். ஸோ அதெல்லாம் தர்பூசணி வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஸோ நம்ம எப்போயாவது வேணுன்றப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே, அப்படியே வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்ல ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்தாச்சு நல்லா சாப்பிட்டு. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் நான் எப்போவுமே காஃபி குடிச்சிடுவேன். காஃபி இல்லைனா டீ இல்லைனா மைலோ ஏதாச்சும் ஒன்று சுட சுட குடித்தா தான் எனக்கு வந்து அந்த டேவே முடிஞ்ச மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் வழுக்கெலாம் ஏற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஈவினிங் டைமில் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் பையனையும் வந்து தூங்க வச்சாச்சு. அவன் தூங்கும்போது தான் நான் ஃப்ரீயாக வந்து உட்காந்து ரிலாக்ஸாக காஃபி குடிக்க முடியும். மற்ற வேலைங்க மூவ் பண்ணுறது, வேறு எதாவது இம்பார்ட்டண்ட் வேலைங்களாம் வந்து நான் செய்ய முடியும். ஸோ இம்பார்ட்டண்ட் வேலைனா அதான் மூவ் பண்ணுறதோ இல்லை துணி மடித்து வைக்கிறது. ஏன்னா மடிக்கும் போது அவன் வந்து கலைச்சிக்கிட்டே இருப்பான், அவன் அழுதுகிட்டே இருப்பான், அந்த வேலையை செய்ய முடியாது. ஸோ நம்மளுக்கு நேரம் இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்க செய்யணும். செஞ்சுட்டு உங்களுக்குன்னு ஒரு 1/2 hour 1 hour டைம் ஒதுக்கி ஒன் டேயில், அந்த ஒரு நாளில் உங்களால் எவ்வளோ உங்களுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு பிடிச்ச ஒரு மூவி பார்க்கலாம், இல்லை பிடிச்ச ஒரு விஷயம் பண்ணலாம், ட்ராயிங் பண்ணலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் என் குழந்தைங்க துணிலாம் அந்த மாதிரி மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி ஈவினிங் வந்து போய்கிட்டு இருந்தது. ஸோ அவ்வளோதான். இந்த விலாக் வந்து எனக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டே அண்ட் ரொட்டீன் வேணுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் மறக்காமல் என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.